Hello and hi, welcome to our channel, The Craving Syndrome. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் prawn 65. நம்ம நார்மலாக ப்ரான் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்காதுங்க. இது ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு 250 கிராம் ப்ரான்ஸை நல்லா கழுவி அதுக்கு ஷெல்ஸ் எல்லாம் எடுத்து டீவைன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி பண்ண ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் ஆஃப் சில்லி பவுடர் போடுங்க. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போடுங்க. இதில் இனி 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் கொஞ்சோண்டி லெமன் ஜூஸ். நான் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து அதை ஸ்குவீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரெட்டாக வேணும்னு நினச்சேன்னா நீங்கள் ஆர்டிஃபிஷியல் ரெட் கலரிங் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஜஸ்ட் அண்ட் ஆப்ஷன். ஆனால் நாங்கள் இதில் எதுவுமே யூஸ் பண்ணலை. நல்லா முறு வரதுக்காண்டி இது கூடவே நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போடுவோம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் மைதா, அப்புறம் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இனி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி கொண்டுட்டு வரணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இனி இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த ப்ரான்ஸை சேர்த்துக்கலாம். இந்த ப்ரான்ஸ் அந்த மசாலா கூட சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ப்ரான்ஸ் அந்த மசாலா கூட நல்லா கோட் பண்ணி அதை மேரினேஷன்காண்டி ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்கு சைடில் வச்சுக்கோங்க. மேரினேஷன் டைம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ண முன்னால் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துப்போம். இனி இந்த கடலை மாவையும் ப்ரான்ஸ் கூட சேர்த்து நல்லா கோட் பண்ணி வச்சுப்போம். இதில் இனி குட்டி குட்டியாக நறுக்குன கருவேப்பிலையை சேர்த்துப்போம். ஒரு நல்ல ஸ்மெல்காண்டி தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இனி ஒரு கடாயில் எண்ணெயை நல்லா சூடாக விடுங்க. எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா மேரினேஷனில் இருந்த ப்ரான்ஸை ஒன்றா எடுத்து அதை நல்லா ஃப்ரை பண்ண விடுங்க. ஒரு சைடு நல்லா குக் ஆன அப்புறமா அதை ஃப்ளிப் பண்ணி அடுத்த சைடையும் நல்லா குக் பண்ண விடுங்க. ஆக்சுவலி ப்ரான் குக்காக 3 to 4 மினிட்ஸ் ஆகும். ரொம்ப நேரம் குக் பண்ண வச்சிடாதீங்க, அது ரப்பர் மாதிரி ஆயிரும். பாருங்கள், அழகாக குக் ஆகிட்டு. இனி இதை எடுத்து நம்ம வேறு பாத்திரத்தில் வச்சிருவோம். இவ்வளோ தாங்க ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் முறுமுறுவான கிறிஸ்பியான ப்ரான் ஃப்ரைஸ் ரெடி டு சர்வ். 10 மினிட்ஸில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ப்ரான் ஃப்ரை உங்களுக்கு ரெடி ஆகிட்டு. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நேபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் இதை ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் our வீடியோ. மீண்டும் சந்திப்போம். இத்துடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கிரேவிங்ஸ் ரென்சா பென்சி.